Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்லெஸ் ஆரஞ்ச் கேக் நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பட்டர் சேர்த்துக்கலாம், மெல்டட் பட்டர். அது கூடவே கண்டென்ஸ்டு மில்க், இது கூட வந்து கொஞ்சம் பாலும் ஒரு ஆரஞ்சு பழத்தோட ஜூஸும் நான் கலந்து இது கூட சேர்த்துக்க போகிறேன். இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, இது கூட வந்து கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியோட கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ சுகரை சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து மாவு பொருட்கள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம், எந்த ஒரு கட்டியும் இல்லாமல். கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் ஆரஞ்சு பழத்தோட தோல் வந்து நான் துருவி வச்சுருக்கிறேன் ஃபார் எக்ஸ்ட்ரா கிக், அந்த ஆரஞ்சு கேக்கோட ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகே, அவ்வளோதான். இது பேக் பண்ணலாம். ஒரு பேக்கிங் டின்னில் வந்து போட்டு பேக் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா இதில் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஓகே, இதை பேக் பண்ண வச்சிடலாம். இது பேக் ஆகினதுக்கப்புறம் அவன்லேருந்து எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். ஸோ கேக் இஸ் டன். Thank you so much for watching. Subscribe to my channel.